ஹாய், வெல்கம் டு சீசனிங் ஃபுட்ஸ் தமிழ். நாம் இப்போ எப்படி வீட்டில் நண்டு சூப்பு செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது சளி இருமலுக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி நண்டு கிரேவி செய்கிறதுக்காக நண்டு வாங்கினேன். அதுலேருந்து ஒரு 4-5 பீஸ் மட்டும் எடுத்து நம்ம எப்படி சூப் செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த அளவு நண்டு இருந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக 4-5 பேருக்கு சூப் செய்யலாம். நீங்கள் நல்லா நண்டை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சூப்புக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு கருவேப்பிலை கொத்து, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் நம்ம சூப்புக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு 10 சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறோம். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொரன்னு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 கொத்து கருவேப்பிலை அதில் உருவி போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நீங்கள் தேவையான அளவு இஞ்சி பூண்டை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 to 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ இஞ்சி பூண்டை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது தேவையான அளவு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டால் போதும். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்தாலே போதும். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த கிரேவி எடுத்து சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு அதிலே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை நல்லா கலந்து விட்டு நம்ம அதில் ஊற்றிக்கிறோம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, எத்தனை பேரோ அத்தனை பேருக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நண்டை உரலில் போட்டு லைட்டாக 1-2 இடிச்சுக்கிட்டால் போதும். ரொம்ப நீங்கள் அதை போட்டு ரொம்ப இடிக்கணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக இடித்து அதில் சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இடிக்காமல் நீங்கள் அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்தளவு சூப்பில் ஸ்மெல் அந்தளவு நல்லா இருக்காது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நண்டை நல்லா இடிச்சுப்போம். இப்போ எல்லா நண்டையும் நம்ம இடித்தாச்சு. இப்போ நம்ம இடித்த நண்டு எல்லாத்தையும் எடுத்து சூப்பில் சேர்த்துப்போம். அந்த உரலில் இருக்க அந்த துகளில் நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி கலந்து அதையும் நம்ம சூப்பில் சேர்த்துக்குவோம். அதை வேஸ்ட் ஆகாமல் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க நண்டு எல்லாத்தையும் சூப்பில் சேர்த்தாச்சு. சைடில் நமக்கு நண்டு கிரேவியும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு 3 விசில் வச்சு நீங்கள் இறக்குனீங்கன்னா போதும்.
நண்டு உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த மசாலா பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம 3 விசில் வைக்கிறோம். இப்போ நமக்கு 3 விசில் வந்துடுச்சு. அந்த குக்கரோட அந்த விசில் எல்லாமே அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ அந்த விசில் எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி சூப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு நண்டு நல்லா வெந்து மேலே வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட நண்டு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் உங்களுக்கு தேவையான அளவு கொரியாண்டர் லீவ்ஸ் சேர்த்து நீங்கள் சூப் எடுத்து பரிமாறினா உங்களோட நண்டு சூப்பு தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ.